யூத் ஏஷியன் கேம்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் பண்ணிருக்கோம். நான் வைஸ் கேப்டனா போயிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நம்ம கண்ணையினர்ல இருந்து போனதுனால. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன வரவேற்றதுக்கு. நாங்க டைரக்டா ஃபிளைட் விட்டு வந்தோடனே டெப்டி சிஎம் சாரோ எங்களை அங்க கூப்பிட்டு எங்களுக்கு 25 லட்சம் கேஷ் பிரைஸ் கொடுத்துருந்தாங்க. அது ரொம்ப ஊக்கத்தொகையா இருந்தது. இன்னும் கண்ணகி நகர்ல என்னென்ன குறையா இருக்கு, ஸ்போர்ட்ஸ்க்கு என்ன தேவையா இருக்கு, அது எல்லாமே பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு அரசு வேலையும் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. வீடு இது பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க சார். அடுத்து ஒலிம்பிக்ல கபடி வருது சார். அதுல பெர்ஃபார்ம் பண்ண நம்ம கண்ணையினர்ல இருந்து ஒலிம்பிக்ல மெடல் பண்ணோம் சார். அதான் என்னோட